Hi friends, வணக்கம் வெல்கம் டு எஸ்பி எலக்ட்ரானிக்ஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு மினி ஃபேனை பத்தி நம்ம சேனல்ல வந்து ரிவ்யூ பண்ண போறோம். சோ இந்த ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா 12 வோல்ட் டிசில இயங்கக்கூடிய ஒரு 6 இன்ச்ல ஒரு சின்ன ஃபேன். இந்த ஃபேன் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பஸ், காரு, லாரி இந்த மாதிரி வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் தேவைப்படுற இடத்துல இந்த ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இருந்து ஒரு காத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2x2, அதாவது ஒரு முகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளீனா வந்து இந்த காத்து வந்து வரும். அந்த மாதிரி ஃபேன் தான் நீங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். சோ அவ்வளவு பேச தேவையில்ல, இந்த ஃபேன் வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். அன்பாக்சிங் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து பாத்துடலாம். சோ பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட்ல இப்பதான் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எஸ்கே டெக் அப்படிங்கிறது ஃபேனோட பிராண்ட் நேம் மென்ஷன் பண்ணி 6 இன்ச் ஃபேன் அப்படிங்கறதையும் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. பாக்ஸ் வந்து ஓபன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு உள்ள பார்த்தா அப்படின்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ள வச்சுக்கிறாங்க. நம்ம ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு தெரியுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதில் எழுதிக்கிற அந்த பவர் தான். ஓகேங்களா, டிசி 12 வோல்ட் 1.4 ஆம்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.4 ஆம்ஸ் கரண்ட் இருந்தாலே வந்து போதும். 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். இது அதாவது 1.5 AH பேட்டரி 12 வோல்ட்டில் 1.5 AH பேட்டரி போட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து ஓடும். ஓகேங்களா, ஒரு 6 AH பேட்டரி போறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்மியாக எடுக்கக்கூடிய ஒரு அழகான சின்ன டிசி ஃபேன். இந்த ஃபேன் வந்து எதற்காக நான் அந்த ஃபேனை இப்போ நம்ம சேனல் ரிவ்யூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இதை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அதோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு. ஃபுல்லாமே இரும்பு, நல்ல குவாலிட்டியில் இருக்கு. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளீனாக இருக்கு ஃபேனு. அந்த மாதிரி வந்து ரன் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மன திருப்தி. இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து பெஸ்ட் ஃபேன். ஏன்னா நல்ல காற்று வருது. ஒரு முகத்துக்குன்றது பின்னால் ஒரு 2-4-5 முகம் இருந்தாலும் அவ்வளோ நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து இதில் வந்து நல்லா ஃபோர்ஸாக வந்து அடிக்குது. அந்த மாதிரி அதிகமாக வந்து நாய்ஸ் வந்து கிடையாது. இதில் ஃபேனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, பார்க்கறதுக்கு லுக்காக இருக்குது. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் குவாலிட்டி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து நான் யூஸ் பண்ணிருக்கேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறேன். ஏன்னா ஒரு பொருள் நம்ம சேனல் எடுத்துன்னு வரோம்னா அந்த பொருள் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கா என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை மார்க்கெட்டிங் எடுத்துன்னு வரும். ஸோ இது வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா பெஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு நாய்ஸ் அண்ட் டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. நல்லா யூஸ் பண்ணி பார்த்தா அந்த இந்த ஃபேனை வாங்கின அதே ஷாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டேன் நான். லாஸ்ட் 1 இயராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து சேல்ஸ் ஆகினாரு. இது வரையும் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் வரல அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வாங்கி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணின்னு இருக்கேன். ஸோ இது ரெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசி மோட்டர் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். சின்ன மோட்டர் அந்த மாதிரி மோட்டர் தான் இருக்குது. இதையும் நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். உள்ள டிசி மோட்டர் போட்டிருக்காங்க, நல்லா ஓடுது. ஸோ லுக்கு நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, சைஸ் நல்லா இருக்குது. அந்த மாதிரி வந்து இந்த ஃபேனில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ஆகும். நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன் வச்சு நம்ம சுற்றணும் அப்படின்னா லெஃப்ட் ரைட்டு மாதிரி சுற்றலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு மாற்றி சுற்றிக்கலாம். அட்ஜஸ்டபிள், உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல வேணும், எந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு கனெக்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி பின் வந்து உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் இந்த ஒயர் உங்களுக்கு எட்டலை அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து ஒயர் வந்து போட்டுக்கலாம். அதுக்கான ஒயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 1 மீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கொடுத்துறாங்க. இந்த பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எடுத்து இப்படி இதை சொருவிட்டீங்க அப்படின்னா கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் நீங்கள் ஒயர் நீட்டமாக போடலாம். அது இல்லாமல் நீங்கள் பஸ்ஸு, காரு, லாரி இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்விட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க, ஆன் ஆஃப் ஸ்விட்ச். அது வந்து வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லை நார்மல் ஸ்விட்ச் நம்ம போடலாம். இந்த ஸ்விட்ச் நல்லா இருக்குது குவாலிட்டி பார்க்கறதுக்கு. ஸோ அவ்வளோதான், பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது. ஃபேனு, அதுக்கான ஒயர் இருக்குது. இதை எடுத்து நம்ம அப்படியே நம்மளோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து இது பேசிதான் இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓட்டி பார்த்துடலாம் எப்படி ஓடுது அப்படிங்கிறது. ஸோ இது ரன் பண்ணுறது உங்களுக்கு ஒரு 12 வோல்ட் பேட்டரி இருந்தால் போதும். மினிமம் 6 AH இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 to 5 hours வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பேக்கப் வரும். ஓகேங்களா, ஸோ இது வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து வைக்கணும். ப்ளஸ் மைனஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெள்ளை கலர் வந்து கோட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அது அப்படி இல்லை அப்படின்னா மாற்றி வச்சுனா ரிவர்ஸில் ஓடும், அதை மாற்றி வச்சுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இப்போ வந்து லைன் வந்து கொடுக்குறேன். ஸோ ஃபேன் வந்து எப்படி லைட்டாக பேக்கில் போயினே இருக்கு பாருங்க. ஏன்னா ஸ்பீடு வந்து அந்த அளவு ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது. இது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வைக்கிறேன். ஆல்ரெடி ரொட்டேட்டிங்கில் இருந்துச்சு. இப்போ டாப் சைடு வந்து வச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ வந்து காற்று வந்து மைக்கில் வந்து அடிக்கிறேன் நான். சத்தம் எப்படி வருது அப்படின்னு நல்லா இருக்கு குவாலிட்டி. சுற்றுறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ரொட்டேட்டிங்கும் வச்சுக்கலாம். சுற்றி சுற்றி லெஃப்ட் ரைட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இதில்
ஓகே, இப்போ உங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா டவுட் வந்து வந்திருக்கும், இந்த சின்ன ஃபேன்ல வந்து எவ்வளவு காத்து வந்துட போகுது, இது நமக்கு ஒரு 500 ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தா என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டவுட் வந்து வந்திருக்கும். அதை செக் பண்ணுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேன் வந்து நம்ம ஓட்டி மேலே வந்து ஒரு சில பேப்பர்ஸ்லாம் வைக்க வச்சு பார்க்க போறோம், காத்து வந்து எவ்வளவு ஃபோர்ஸ்ல வருது அப்படிங்கிறது வந்து டெஸ்ட் பண்றதுக்காக. ஏன்னா நம்ம என்னதான் வாயில சொன்னாலும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நம்ப மாட்டாங்க, இது வந்து கம்மியா தான் வருது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுப்பாங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இதை வச்சுட்டு செக் பண்ணி பார்க்க போறோம். ஸோ இங்கே ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து ஓடின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து தாள் இந்த பேப்பரை எடுத்து நான் வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை இப்படி மடித்து இது நிம்மராத மாதிரி வைக்கிறேன். பாருங்க எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனோட அட்டை பாக்ஸ், இது அட்டை பாக்ஸ் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பாக்ஸ் எடுத்து நான் இது மேலே வைக்கிறேன். அந்த காற்றுல அப்படியே தள்ளுது பாக்ஸு. நார்மலாக இது வந்து இப்படி தொங்கின்னு இருக்குது. இங்கே எடுத்து போனால் அப்படின்னா இது இவ்வளோ தூக்கிது. உங்களுக்கே தெரியும், இது நான் உங்களுக்கு ப்ரூஃப்லாம் வச்சு காமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காற்று வருது அப்படிங்கிறது. ஃபேன் பார்க்கறதுனால லுக்காக இருக்குது பார்க்கறதுக்கு, இது அதுதான் இதில் பெஸ்ட்டு. உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி பெஸ்ட்டு குவாலிட்டி, நல்லா கொஞ்சம் லைட்டாக வெயிட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ 1.5 கிலோ அந்த ரேஞ்ச் வரும். அந்த அளவுக்கு மெட்டீரியலோட குவாலிட்டி அதிகம் இதில். ஓகே, வீடியோ லென்த் அதிகமாக போயிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த ஃபேன் உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. இது இல்லாமல் ரீசார்ஜபிள் ஃபேன் இருக்குது, இதெல்லாம் பெரிய சைஸ் ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ரைஸ் வாங்கும்போது பார்த்துங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 550 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலாயின் இருக்கு. கண்டிப்பா வந்து ஒர்த்தபிளான ஒன்று, நல்ல குவாலிட்டி, நல்ல மெட்டீரியல். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ஒரு வீட்டில் வந்து அவங்க வீட்டில் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கு, அவங்களுக்கு ஃபேன் போடணும் அப்படின்னா இந்த ஃபேன் வாங்கி கொஞ்சம் இடையே வச்சிருங்க. ஏன்னா ரொம்ப கிட்ட வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களாம் மூச்சு திணறும். ஏன்னா நம்ம நார்மலாக பெரிய ஃபேன்லேருந்து எவ்வளோ காற்று வருதோ சேம் அதே ஃபோர்ஸில் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி நேரம் வந்து அடிக்குது. அதனால கொஞ்சம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க வைக்கிறேன் அப்படின்னா அடுத்ததுல வந்து ரொட்டேஷன் இருக்குன்னு சொன்னல, அந்த ரொட்டேஷன் வந்து இப்போ செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஃபேனை ஒரு 4-5 பேர் படுற மாதிரி நீங்கள் திருப்பியும் வச்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங்கும் ஆகும். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டிலாம் அந்த ஃபேனில் வந்து இருக்குது. நல்லா இருக்குது ஃபேன், பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் வந்து வீடியோ வந்து போட்டுன்னு இருக்கேன். இதை பார்த்த உடனே எனக்கு வந்து பிடிச்சிச்சு. இது மெட்டீரியல் குவாலிட்டி வச்சு அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் வந்து பிடிச்சிச்சு. கண்டிப்பாக வீட்டில் ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து வாங்கி வந்தாச்சு. இது உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம், பாருங்கள், பார்த்துட்டு ஓகே அப்படின்னா இப்போ ஆர்டர் பண்ணுங்கள். 1 டேல வந்து கொரியர் டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு ஃபேன் 2 ஃபேன் இல்லை ஒரு 5 ஃபேன் 10 ஃபேன் வேணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில், அப்போ தான் அடுத்தடுத்து போகிற டிசி எலக்ட்ரானிக்ஸ் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டப்பா எடுத்து மேலே வைக்கிறேன். அந்த டப்பா எப்படி தூக்குது பாருங்கள்.